திருபதியம்மன் பிள்ளை தமிழ். நூலாசிரியர் இரட்டனை நாராயணகவி. காப்பு பருவம். பாடல் எண் 1. மீனாய் மண்ணில் உருவெடுத்து மீண்டும் உயிர்கள் படைத்திடவே கோனாம் மனுவின் துணையோடு படகில் வைத்து காத்தவனே. நான்முகன் உறங்கும் நேரத்தில் சோனுகாசூரன் கவர்ந்து சென்ற நான்மறை மீட்டுத் தந்தவனே. திருபதி அம்மனை காக்க. பாடல் எண் 2. நல்லவர் வாழ்க்கையில் தீயவர் வந்துளம் வதைப்பது போலவே பல்வகை துன்பமும் தந்திடும் பாதக அசுரரை வீழ்த்திட வல்லவன் ஆனோன் சூழ்ச்சியால் தேவரே அமிர்தமும் உண்டிட கல்லுடல் ஆமையாய் வந்தவா. திருபதி அம்மனை காக்கவே. பாடல் எண் 3. சூரிய பிழம்பிலிருந்து சூட்டுடன் பட்டன பிரிந்து ஆரிய நிலையிலே சிதைந்து அரிதென பலயிர் வளர்த்து பொறுமையின் சிகரமாய் விளங்கும் தரணியைக் கொம்பிலே சுமந்து வராகனாய் தோன்றிய இறைவா. திருபதி யம்மனை காக்க. பாடல் எண் 4. தன்னை கடவுள் எனச் சொன்ன அசுரன் அகந்தை அழைத்திடவே முன்னை வரத்தின் முடிச்சுகளை தந்தை ரத்தால் அவித்தவனே. உன்பேர் சொன்ன பாலகனேன் இன்னல் தீர்க்க உருமாறி வந்த அண்ணல் நரசிம்மா. திருபதி யம்மனை காக்க. பாடல் எண் 5. 3 உலகமாள வேண்டி வேள்வி செய்யும் மன்னன் யாகசாலை மெல்ல நடந்து வந்து 3 அடிமண் கேட்டு குள்ள உருவ கொண்டு வானும் மண்ணும் அளந்தாய். திருபதி யம்மன் காக்க. பாடல் எண் 6. சிந்தையில் சிவனை வைத்து பரசுவை பரிசாய் பெற்றாய். தந்தையின் ஆணைக்கிணங்க தாயினைக் கொலையும் செய்தாய். தந்தையார் அன்பாய் வளர்த்த பசுவினை மீட்டுத் தந்தாய். என்னருள் அன்பாய் ஏற்று. திருபதி யம்மன் காக்க. பாடல் எண் 7. தந்தையின் சொல்லைக் காக்க தாரமும் தம்பியோடும் கானகம் சென்றாய் நீயே. அரசனாய் இருந்த போதும் உன்னுடை தோழனாக அனுமனை ஏற்றாய் நீயே. முனிவனாய் வாழ்ந்த ராமா. திருபதி யம்மன் காக்க. பாடல் எண் 8. வெண்ணிற தோற்றம் கொண்டு வேணியில் வந்த தேவா. பெண்ணின நல்லாள் தேவி. ரோகிணி மகவாய் வந்தாய். மண்ணிலே உழவு செய்ய கலப்பையை கையில் கொண்டாய். உன்னுடை தங்கையான திருபதி யம்மன் காக்க. பாடல் எண் 9. ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் வளர்ந்தாய். குறும்பு செயல்கள் செய்து அரக்கர் அழைத்து நின்றாய். தருமம் நிலைக்க வேண்டி தருமர் துணையாய் நின்றாய். உறவில் தமக்கையான திருபதி யம்மன் காக்க. பாடல் எண் 10. சத்தியம் தருமம் எல்லாம் சதியினில் உழன்ற போது பத்தியில் விருப்பமின்றி பாவமும் பழியும் செய்து புத்தியில் தெளிவும் இன்றி புதுவழி நடந்தபோது தாத்திரி உதிக்கும் தேவா. திருபதி அம்மன் காக்க.